தூதுவளைக்கீரை. இந்த தூதுவளைக்கீரை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னென்னா, சளி பிடிக்கிறத போக்கக்கூடியது. ஒருத்தருக்கு நெஞ்சில் கபம் கட்டிட்டு கல்லுன்னு இருமல் இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் என்ன மருந்து கொடுத்தாலும் சளி குறையாமல் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு தூதுவளைக்கீரை ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அதை தூதுவளை சுரசமாக கொடுப்பாங்க. சாறு எடுத்து தேன் குழைச்சி சுரசம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே நேரடியாக அந்த தூதுவளையை நல்ல சூப்பு மாதிரி ஜூஸ் மாதிரி எடுத்து சாராக நேராக கொடுக்கலாம், இல்லை கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு கொடுக்கலாம். தூதுவளையை வைத்து கொண்டு செய்யக்கூடிய பல சித்த மருந்துகள் நிறைய இந்த கப நோய்களுக்கு, சளி இருமல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடும். இதையெல்லாம் தாண்டி தூதுவளைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, தூதுவளைக்கீரையை சொல்லியிருக்காங்க. அந்த அளவு